அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் சேஃபாக இருக்கோம். என்னுடைய ஃப்ரைடே ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அன்றைக்கு உண்டான நாளில் நான் ரேண்டமான கிளிப்ஸும் அது கூடவே ரெசிபீஸும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெல்கம் டு ரோஸ் பெட்டல்ஸ். ஸோ இன்றைக்கி விலாக் வந்து வியாழக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வியாழக்கிழமை வந்துருச்சு அப்படின்னாலே க்ளீனிங் டே தான். ஃபுல்லாக வீடு கிச்சன் அப்படின்னு சொல்லி டீப் க்ளீனிங் பண்ணாமல் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ஒவ்வொரு வாரமும் பிரித்து செய்வேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா கர்டன்ஸும் ஃபுல்லாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸோ அது எல்லாத்தையுமே மாடியில் போய் ஃபஸ்ட்டு காய போட்டுட்டேன். ஸோ ஏதாச்சும் ஒரு க்ளீனிங் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமை இழுத்து போட்டுலாம் சமையல் பண்ண மாட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் கிச்சன்லேயே நின்றுட்டோம் அப்படின்னா மற்றபடி க்ளீனிங் வந்து அந்தளவுக்கு பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதனால் சோறு மட்டும் ஆக்கிட்டேன். அதனால் அந்த வேலை எதுவும் பெருசாக இல்லை. தேங்காய் சிரடு வந்து உடச்சி வச்சுருந்தேன், அதையுமே வெயிலில் கொஞ்சம் காய வச்சுட்டு கீழே வந்த உடனே ஜன்னல் கம்பிலாம் வந்து தூசி தட்டி விட்டுட்டேன். ஏன்னா ரொம்பலாம் வந்து ஒட்டடை தூசிலாம் கிடையாது, அப்பப்போ க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால. மறுபடியும் வந்து கர்டன்ஸ் போடணும் இல்லையா, அதனால் எல்லா கம்பியுமே ஒரு தடவை இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு வீடு மட்டும் மோப் போட்டு விட்டுட்டேன். மறுநாள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால தான் வியாழக்கிழமை வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறது. நான் ஃபுல்லாக இழுத்து போட்டுலாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிரித்து பார்த்துப்பேன். ஃப்ரைடே ஸ்பெஷல் அப்படின்னு ஷார்ட்ஸ் போடுறத பார்த்துட்டு ஏன் ஃப்ரைடே மட்டும் ஸ்பெஷலாக பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்குண்டான ஆன்சரும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி மோப் போட்டதோட என்னோடய க்ளீனிங் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கடை இருக்குது. பால் பவுடர் வீட்டில் இல்லை, சரி வாங்கலாம் அப்படின்னு தான் போயிட்டுருக்கேன். யூடியூப் ஓப்பன் பண்ணாலே ஃபுல்லாக தீபாவளி ஸ்வீட்டு பலகாரம் இதே மாதிரி வீடியோவாக தான் போயிட்டு இருந்துச்சு. நம்மளும் ஏதாவது ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஒவ்வொரு நாள் நான் ஏதாவது யோசிக்கும் போது ஒரு பொருள் இல்லாமையே இருந்துச்சு. சரி எனக்கு வந்து நெய் மைசூர் பாக் பிடிக்கும், ஸோ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி ட்ரை பண்ணேன். செகண்ட் டைம் ட்ரை பண்ணேன். 2வது தடவையும் எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நல்ல வேலை கொஞ்சமாக தான் செஞ்சு பார்த்தேன். அந்த ட்ரே விட்டு கத்தி வச்சு கட் பண்ணுறேன், வரவே இல்லை, அந்தளவுக்கு ஒட்டிடுச்சு. கொஞ்சமாக செஞ்சதுனால ஒன்றும் தெரியல, கொஞ்சம் நெய் வேஸ்ட்டாக போனது தான் கவலையாக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ரெசிபிலாம் சொதப்பி இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வேறு ஏதாவது ஷேர் பண்ணலாம் அப்படிங்கும்போது கடைசியாக வந்து தீபாவளிக்கிட்டே வந்துட்டோம். இதுக்கப்புறம் பலகாரம் பண்ணுறதுக்கு பதில் ஏதாவது ஸ்வீட் வந்து செஞ்சு காட்டலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சதை இந்த இடத்துல ஷேர் பண்ணியிருக்கேன். மாவு வாங்கி குலாப்ஜாமுன் செய்கிறதுக்கு பதில் நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணிவிட்டு பண்ணோம் அப்படின்னா இன்னுமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு நீங்கள் கோதுமை மாவு எடுக்கும்போது 100 கிராம் பால் பவுடர் எடுக்கணும். ஸோ இதுவே கப்லேயோ இல்லைனா கிளாஸ்லேயோ எடுக்கிறீங்க அப்படின்னா 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தால் 3/4 கப் அளவுக்கு பால் பவுடர் எடுக்கணும். எதுக்காக இந்த மாறுபடுது அப்படின்னா, கோதுமை மாவு வந்து நமக்கு திடமாக இருக்கும், ஸோ பால் பவுடர் வந்து கம்மியான டென்சிட்டியில் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அளவாக எடுக்கும்போது மாறுபடும். இதுவே நீங்கள் கிராம் கணக்கில் எடுக்கிறீங்க அப்படின்னா 100 கிராம் 100 கிராம் இல்லைனா 50 கிராம் 50 கிராம் அந்த மாதிரி கணக்கில் எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் 1/2 கப் கோதுமை மாவு 3/4 கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். ரேஷியோ வந்து ரொம்ப முக்கியம். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஸோ இதுதான் வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற குலாப் ஜாமுன் மிக்ஸ். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு எப்போல்லாம் குலாப் ஜாமுன் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசை வருதோ, ஏன்டா கடையிலே வாங்கி செஞ்சிடலாமே, எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ தான் கொடுக்குறாங்களே நினைப்பீங்க. நானும் அந்த மாதிரி வாங்குவேன், இல்லை அப்படின்னு சொல்லலை. இன்கேஸ் என்றைக்காச்சும் வந்து கொஞ்சமாக செய்யலாம் அப்படின்னு தோணும்ல, சீனி கம்மியாக இருக்கலாம், கொஞ்சம் செஞ்சால் போதும், 10-15 செஞ்சால் போதும் அப்படின்னு நினப்போம்ல, அப்போ நமக்கு அந்த பாக்கெட் மாவு வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி நமக்கு ஆசைப்படுற நேரத்தில் கொஞ்சமாக செய்யணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கோவா வச்சு பண்ணுவாங்க, அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து இங்கெல்லாம் கிடைக்கல, அதனால் நான் இருக்கிறத வச்சு செஞ்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நான் ஒரு 1/4 கப் அளவில் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் 1/2 கப் அளவில் செய்ய ஆரம்பித்தது. மாவு பிசைகிறதுக்கு கட்டாயமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, காய்ச்சின பால் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் வந்து சேர்த்துக்கிட்டு கிளறிக்கிட்டே வரணும். நீங்கள் வந்து மாவு பிசையும் போதே கையில் வந்து அந்த பிசுன்னு ஒட்டும், ஏன்னா இது பால் மாவு நம்ம சேர்த்துருக்கோம்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக பிசையக்கூடாது. கொஞ்சம் இலகலாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசையணும். டைரெக்டாக பால் அப்படியே சேர்த்துடாமல் ஒரு ஸ்பூனில் வச்சு சேர்த்துக்கோங்க, அதிகமாக நமக்கு தேவைப்படாது. கப்பில் சொல்லணுன்னா ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 கப்புக்கும் கம்மியாக தான் பால் தேவைப்படும். டேபிள் ஸ்பூனில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் தான் ஆகும்.
ஸோ மாவு வந்து பிசைஞ்சிட்டு அதை அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு நான் 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே அளவுக்கே வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு கொஞ்சமாக வந்து ரெட் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அது வீடியோ பர்பஸ்க்காக தான் சேர்த்தேன், பார்க்க அழகாக இருக்குமே அப்படின்னு. உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் சேர்க்காமல் இருக்கலாம். 2 ஏலக்காய் மட்டும் சேர்த்துட்டு அதை அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதித்து வந்துருச்சுன்னா நமக்கு சிரப் வந்து ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம மாவில் வந்து சின்ன சின்ன உருண்டையாக குலாப் ஜாமுன் நம்ம எப்படி செய்வோம் அதே மாதிரி தான். ஸோ எப்படி நமக்கு ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து உருட்டணும் அப்படின்னா அந்த கிராக் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வீட்டில் யார் யார் என்ன ஸ்வீட் என்ன பலகாரம்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது யாராவது 1-2 ஸ்வீட்டோ பலகாரமோ செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இந்த அளவுக்கு மாவு போட்டதே இவ்வளோ குலாப் ஜாமுன் கிட்ட வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் மீடியம் சைஸில் தான் உருட்டியிருக்கேன். வறுக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஹை ஃப்ளேமில் வச்சு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். உடனே வந்து திருப்பிடணும், இல்லைனா லேசாக அந்த பிடிச்ச மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் செகண்ட் டைம் போடும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ நல்லா வந்து செவக்க விட்டுட்டு அந்த எண்ணெயெல்லாம் வடிய விட்டு சிரப்பில் வந்து சேர்த்துடலாம். நான் சிரப் வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரையும் கொதிக்க விட்டுருந்தேன். ஸோ லேசாக வந்து கிராக் விட்டுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வெடித்து தனியாக பிரிஞ்செலாம் போகாது. ஸோ ஒரு 5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடணும். பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குல்ல, ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைப்பீங்க. சேம் மெத்தட்லேயே நீங்கள் மைதா யூஸ் பண்ணியும் பண்ணலாம். ஆனால் மாவு பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசையணும். அப்போ தான் குலாப் ஜாமுன் சாஃப்டாக வரும். நம்ம கடையில் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கி செய்கிறோம்ல, அந்த டேஸ்ட்டோட ஈக்குவலாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு கூட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அதோட டேஸ்ட் வேறு தான். ஆனால் இது உண்மையிலே நல்லாயிருக்கும். நல்லா இல்லை அப்படின்னா நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கவே மாட்டேன். நம்ம கடையில் வாங்கி செய்கிற குலாப் ஜாமுன் மாதிரி அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. பார்க்கும்போது ஹார்டாக தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு உண்மையிலே நல்லாயிருக்கும். நம்மளே செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன திருப்தி இருக்கும். ஸோ கம்மியான அளவில் ஒரு தடவையாச்சும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ஒரு சுறுசுறுப்பு வந்து தானாக வந்துடும் எனக்கு. கடகடன் வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல யோசிப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு டீ போட்டுட்ருக்கேன், கருப்பட்டி டீ. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். கருப்பட்டி வந்து நம்ம பாகு காய்ச்சி நான் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அதனால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ தூளும் இஞ்சியும் நல்லா வந்து துருவி சேர்த்து கொதிக்க விட்டுட்டு கருப்பட்டி டீ காஃபி எது போடுறதா இருந்தாலும் இந்த மாதிரி தனியாக எடுத்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சூடான பால் சேர்க்கணும். அப்போ தான் அந்த திரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த கருப்பட்டி டீ காஃபிலாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கரெக்டாக இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. ஒன்று மட்டும் இல்லை, நிறையா ஆஃபர் போச்சா. ஸோ அதனால் அமேசான் மீஷோலலாம் கொஞ்சம் திங்ஸ்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன். அதெல்லாம் இன்னும் வரல, இப்போ தான் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து சோறுலாம் வந்து நம்ம அரிசிலாம் ஊற போடுறோம்ல, அதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஊற போட்டு களைஞ்சி ஊற போட்டுட்டு தண்ணியை வந்து இந்த சின்ன சின்ன ஓட்டையில் வந்து வடிகட்டிடலாம், காய்கறிலாம் வடிகட்டலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபோட்டோவில் பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. கைக்கு வந்தோன்னே ரொம்ப சின்னதாக இருக்குது. 1 கப் அளவுக்கு தான் அரிசி போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். கிட்ட பார்த்தோன்னே ஆசையே போயிடுச்சு. ஸோ ரேட் ரொம்ப அதிகம்லாம் இல்லை, ஆஃபரில் வந்து ரூ. 80 கிட்ட தான் வாங்கியிருந்தேன். ஸோ ரூ. 80 தானே, பரவாயில்ல வச்சுக்கோ அப்படின்னு தான் இவங்க சொன்னாங்க. பிளாஸ்டிக்குமே அந்தளவுக்கு நல்லா இல்லை குவாலிட்டியாக. 2-3 தடவை வாஷ் பண்ணால் வீணாக போயிடும்னு நினைக்கிறேன். ரூ. 80 இருந்தாலும் நம்ம பைசா தானே, பரவாயில்ல வந்து ரிட்டன் வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னு ரிட்டன் போட்டுட்டேன். ஸோ இதை இன்னொரு தடவை அமேசானில் போய் செக் பண்ணியே பார்க்க மாட்டேன், ஆசையே போயிடுச்சு முழுசாக. ஸோ அதோடு இன்றைக்கி கர்டைன்ஸ் அப்புறம் டோர் மேட்லாம் வந்து புதுசாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்ததை நான் இப்போ தான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே திருச்சி டிமார்ட்டில் வாங்கினது. அந்த லாங் கர்டைன்லாம் பார்த்திங்கன்னா ரூ. 350 நல்ல குவாலிட்டியில் சூப்பராக இருந்துச்சு. நிறையா கலெக்ஷன் இருந்துச்சு. எனக்கு இந்த கர்டைன்லாம் எடுக்கும் போதே எங்கள் மாமி ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா ஏதாவது புது சாரீலாம் இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் எடுத்து உடுத்திப்பாங்க. ஸோ ஒரு சிஸ்டர் வந்து என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் ஃப்ரைடே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி போடுறீங்களே, எதுக்காக முஸ்லீம்ஸ்க்கு ஃப்ரைடே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு காட்டுவேன் இல்லையா. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற அது மட்டும் உண்மை கிடையாது. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது கூடாதது அப்படின்லாம் இருக்குது. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நிறைய தொழுகணும், ஓதணும். ஸோ அதனால தான் முதல் நாள் வியாழக்கிழமையே கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இங்கே அந்தமானில் பொழுது வந்து 1 மணி நேரம் முன்னாடியே இருக்கோமா, இங்கே ஜும்மா அந்த மதியான நேரம் தொழுகைக்கு வந்து 11 மணிலேருந்தே ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்குள்ளேயே வந்து குளிச்சிடணும். அந்த ஜும்மா தாண்டி கண்டிப்பாக குளிக்கக்கூடாது. அதனாலேயே வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடகடன்னு முடிச்சிருவேன். வேலை பெண்டிங் இருந்தால் கூட குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா வேலையை வந்து கண்டினியூ பண்ணுவேன். ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஒரு சின்ன பெருநாள், சின்ன ஈத் மாதிரி. அதனால தான் ஃப்ரைடே வந்து எப்போதும் ஸ்பெஷல். ஸோ நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் நல்லா இருக்குல்ல. நானே அத்தனை வாட்டி பார்த்தேன், பிள்ளைங்களுமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ மணி வந்து 10:40. நானும் குளிச்சுட்டு ஒரு சில வேலைலாம் முன்னாடியே பார்த்து வச்சுருந்தேன். ஏன்னா ரெசிபி வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறதுனால அப்புறம் டைம் ஆகிடும். நான் எல்லா வேலையும் முடித்து கிச்சன் விட்டு போகும்போது மணி ஒரு 11:30 மணிக்கிட்ட ஆச்சு. ஸோ நான் சொல்கிற இதே ஆர்டர்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அலுப்பே தெரியாமல் சீக்கிரம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். நான் எப்போ பிரியாணி பண்ணாலுமே ஃபஸ்ட்டு வந்து சைட் டிஷ் தான் முடிச்சு வைப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து வெங்காய பச்சடி, மாங்காய் பச்சடி, கூடவே வந்து முட்டை அவிச்சு போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே முடித்து எடுத்து வச்சுட்டேன். சிக்கனுமே 1 கிலோ அளவுக்கு இருந்துச்சு. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைனரில் போட்டு வச்சுட்டா அந்த தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சிரும். ஸோ இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி வந்து ஹைதராபாத் ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். இருக்கிற பிரியாணிலேயே ரொம்ப ஈஸியான வேலை அப்படின்னா அது ஹைதராபாத் பிரியாணி தான். சீக்கிரமே வேலை முடிஞ்சிடும். ஸோ பிரியாணிக்கு வந்து நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். 3/4 கிலோ அளவுக்கு தான் அரிசி போட போகிறேன். அரிசி கம்மியாக போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் வந்து நம்ம எப்போதும் எப்படி பிரியாணிக்கு கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் நல்லா சூடு வந்து இந்த மாதிரி கையில் உதிர்த்து போட்டோம் அப்படின்னா சீக்கிரமே வெங்காயம் வறுத்து வந்துடும். ஸோ அதுக்காக வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். அந்த கேப்பில் வந்து நம்ம சிக்கன் வந்து ஒரு மசாலா தடவி வச்சிடணும். 2 பிரியாணி இலை, ஒரு 5-6 ஏலக்காய், 5-6 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சம் லேசான புளிப்புள்ள தயிர் வந்து 1 கப் அளவுக்கு சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடிச்சிடணும், அந்த சிட்டியாக இல்லாத மாதிரி. இப்போது நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். கலருக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து கொத்தமல்லி தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணிக்கு இந்த மாதிரி மசாலா சேர்த்து பண்ணும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரம் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா 3 பச்சை மிளகாவே கீரி சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு தூளும், 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோமா அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணிக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மல்லி புதினா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ ஒரு விஸ்கு வச்சு இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் முதல் நாள் கூட இந்த மாதிரி சிக்கனில் மசாலா தடவி வைக்கலாம். இந்த ஸ்டெப்பை முடிச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40% பிரியாணி வேலையே முடிஞ்ச மாதிரி. அதுக்குள்ளே இந்த பக்கம் வெங்காயமும் நல்லா வறுத்து வந்துருச்சு இல்லையா. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா வெளியில் எடுத்ததுக்கப்புறம் செவந்துடும். ஏன்னா இந்த பிரியாணிக்கு ரொம்ப வந்து செவக்க விட்டுறக்கூடாது. நம்ம வெங்காயம் வறுத்தோம்ல அந்த எண்ணெயிலேருந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம மசாலாவில் வந்து அப்படியே சேர்த்துட வேண்டியது தான். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு வறுத்த வெங்காயத்துலேருந்து ஃபுல்லாக போட வேணாம், ஒரு பாதி மட்டும் இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்த தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு, அதனால் ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழத்தில் 1 ஃபுல்லாக புழிஞ்சு சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாமே வந்து இந்த மசாலாவில் நம்ம சேர்க்குறது தான் ரொம்ப முக்கியம். இது ஒன்று மட்டும்தான் பிரியாணிக்கு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ இந்த ஹைதராபாத் சிக்கன் பிரியாணிக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இன்கேஸ் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதை பார்த்து கூட ஈஸியாக பண்ணிடுவீங்க இல்லையா. ஸோ டிஸ்கிரிப்ஷன் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கன் சேர்த்துட்டு இந்த கரண்டி விஸ்கெல்லாம் சரியாக வராது, நல்லா கையை வச்சு ஃபுல்லாக பிரட்டி கொடுங்க, அப்போ தான் மசாலா எல்லா இடமும் ஊறி வரும். ஸோ இதை கூட நீங்கள் முதல் நாள் செஞ்சு வச்சுக்கலாம். வச்சுட்டிங்கன்னா மறுநாள் பிரியாணி கிட்டத்தட்ட ஒரு 1/2 மணி நேரத்திலே வேலை முடிஞ்சிடும். அப்படி முதல் நாள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் மறுநாள் செய்யும் போது முன்னாடியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ பாஸ்மதி அரிசி பொறுத்த வரையும் நான் வந்து இந்தியா கேட் கிளாசிக் தான் இதுவரையும் வாங்கிட்டுருக்கேன். இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, நல்லா அந்த நீளமாக டெக்ஸ்டரும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மெஷரிங் கப்பில் சொல்லணும் அப்படின்னா 3 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வரும். பாஸ்மதி அரிசியை ஒரு 2 தடவை களைஞ்சிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற போட்டுருவோம். ஏன்னா நம்ம லேயர் பிரியாணி தானே பண்ண போகிறோம். ஸோ இது இப்படியே வந்து ஊறி வரட்டும். ஸோ இன்றைக்கி பாயாசம் வேணாம் அப்படின்னு தான் நான் மாங்காய் பச்சடியே பண்ணியிருந்தேன். ஸோ சிக்கன் இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறினா நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அந்த டைமில் வந்து பாயாசம் பண்ணிடலாம். ஏன்னா வீட்டில் எல்லாருமே இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக அடிக்ஷனாக இருக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாயாசம் சாப்பிடும்போது ஏதோ ஒரு திருப்தியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ஏதாச்சும் ஒன்று செய்கிறது, கொஞ்சம் ஒவ்வொரு தடவையும் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி செய்கிறது, போர் அடிக்காத மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதிலே ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குது பாசிப்பருப்பு பாயசத்தில். ஸோ என்ன அப்படின்னு சொல்கிறேன். 2 கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா 2, 3 தடவை களைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற கேரட் வந்து துருவி நம்ம எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு அதை அப்படியே ஒரு 3-4 விசிலுக்கு வச்சிடலாம். இந்த பக்கம் வெல்லம் வந்து காய்ச்சறதுக்காக தனியாக வச்சுருக்கேன். அடுத்தது இந்த பக்கம் பாலில் வந்து கொஞ்சமாக பால் பவுடர் இருக்குது இல்லையா, ஸோ அதையுமே மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வேக வைக்கும் போதும் சரி, வெல்லம் காய்ச்சும் போதும் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸோ இந்த பக்கம் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி தனியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிப்புக்கு நெய், முந்திரி பருப்பு போட்டு தாளிச்சிட்டு காய்ச்சின வெல்லத்தை வடிகட்டி அரைச்சி வச்சுருந்த பாசிப்பருப்பும் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ அது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல பால் பவுடரும் அந்த மிக்ஸியுமே சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் வந்து சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த பாயசம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஜவ்வரிசி, சேமியா பாயசம், இந்த மாதிரி எது பண்ணினாலும் இந்த மாதிரி கடைசியாக கொஞ்சமாக சீனி சேர்த்து அதை கேரமலைஸ் பண்ணிவிட்டு நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாயசத்துலேருந்து ஒரு 2-3 கரண்டி சேர்த்து கொதிக்க விடணும். ஸோ ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கெட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். ஸோ யூஸ்வலாக செய்கிற பாயசத்துக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஐடியா தான், எப்போதும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். கேரமல் பண்ண பாசிப்பருப்பு பாயாசம் இதே மெத்தடில் வேறு எந்த பாயாசமும் நம்ம செய்யலாம். நான் சொல்கிற ஆர்டர்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஒரு பாத்திரத்தில் அந்த பக்கம் தாராளமாக வச்சுருக்கேன். ஸோ அது சூடு வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம சிக்கன் வந்து மசாலா தடவி வச்சுருந்தோம்ல, பிரியாணி பாட்டில் வந்து எண்ணெய், நெய் எதுவுமே சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சிக்கன் மட்டும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். சிக்கன்லேயே தண்ணி விடும். ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயும், அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பக்கம் வந்து 2மே சூடு வர்ற நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்த பாத்திரத்தையுமே ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிவிட்டேன். அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தண்ணி நல்லா சூடு வந்துருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் எலுமிச்சப்பழ சாறு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. எலுமிச்சப்பழ சாறு வந்து நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் எது பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி பாஸ்மதி அரிசி வடிகட்டும் போது எலுமிச்சப்பழ சாறு சேர்த்திங்கன்னா சோறு உதிரியாக வரும். அதுக்காக தான் சேர்க்குறது. 2 துண்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, கொஞ்சமாக புதினா இலை. ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு ஊற வச்சுருந்த அரிசியுமே அந்த பக்கம் சேர்த்தாச்சு. சிக்கன் வந்து சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் இருக்கும். தண்ணி நல்லா விட்டுருக்கு. நான் பிள்ளைங்க காரம் சாப்பிட மாட்டாங்களா, அதனால் எப்போதுமே சரி பச்சை மிளகா கொதிக்கும் போது இந்த மாதிரி எடுத்துருவேன். நல்லா சூடான தண்ணி ஒரு 1/2 கிளாஸ் சேர்த்து அதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாலில் வந்து கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் வந்து கலந்து வச்சுருக்கேன். சும்மா பார்க்க அழகாக இருக்குமே அப்படின்னு. இது ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் நீங்களும் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருந்த வெங்காயம், நெய் இது எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். நீங்கள் வெங்காயம் வறுக்கும் போதே முந்திரி பருப்பு வேணும்னாலும் வறுத்து சேர்க்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து சேர்க்கலை. ஸோ அரிசி வந்து கையில் இந்த மாதிரி அமுக்கி பார்க்கும்போது உடஞ்சி போகணும். நல்லா பஞ்சு மாதிரி வெந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா குழஞ்சி போயிடும். ஸோ உடஞ்சி போகிற மாதிரி கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா அரிசி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி கொதிக்கும்ல, சரியாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா, அது கம்மியான அரிசியாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, அந்த கொதி வந்து 7 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயினரில் வடிகட்டிடுங்க. ஸோ இந்த பக்கம் அந்த கிரேவிலேருந்து நான் கொஞ்சமாக ஒரு 1/2 கிளாஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன்லாம் எடுக்கணும், வெளியில் எடுக்கணும்லாம் அவசியமே இல்லை. அதுக்கு மேலேயே நம்ம வடித்து வச்சுருந்த சோறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். சிக்கன் வந்து நமக்கு நல்லா வெந்திருக்கக்கூடாது. இதில் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் பிரியாணி பாட்டில் சேர்த்து மூடி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நமக்கு அரிசி அந்த பக்கம் வெந்துச்சுல்ல, அந்த நேரம் ஒரு 8 நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு 17லேருந்து 18 நிமிஷம் தான் சிக்கன் வந்து ஸ்டவ்வில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருந்த சோறு வந்து சேர்த்தாச்சு. மீதி சிக்கன் வந்து இதில் தம் போடும்போதே நமக்கு வெந்துடும். ஸோ லேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எல்லோ ஃபுட் கலர், வறுத்து வச்சுருந்த வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கூடவே மல்லி புதினா வேணும் அப்படின்னாலும் சேர்க்கலாம். நான் ஏற்கனவே மசாலாவில் நிறையா சேர்த்ததுனால சேர்க்கலை. ஸோ அதுக்கு மேலே மீதி இருந்த சோறும் சேர்த்துட்டு கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலரும் நம்ம அந்த கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல, ஸோ மேலே சேர்க்கும் போது அந்த மேலே இருக்கிற சோறுக்குமே நல்லா அந்த மசாலா பிடிச்சி வந்திருக்கும். அதுக்காக மேலே கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சேர்க்குறது. மீதி இருந்த வெங்காயம் கூடவே சோறு வடிக்கும் போது அந்த தண்ணி இருக்கும்ல, அது சூடாக தான் இருக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு குழிக்கரண்டி மட்டும், ஏன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக சேர்த்துக்கிறது. கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்
நெய் சேர்த்து அப்படியே ஒரு 20 நிமிஷத்துக்கு தம்மில் வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு திறக்காமல் வச்சுருக்கணும். ஸோ எப்போ பிரியாணி பண்ணாலுமே அந்த தம் போடுறதுக்கு தான் கண்டிப்பாக டைம் கொடுக்கணும். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சோறு இந்த முள்ளாக மலர்ந்த மாதிரி இருக்கும். இப்படி இருந்துச்சுனாலே பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். தம் பிரியாணியை விட இந்த மாதிரி லேயர் பிரியாணி பண்ணும்போது நல்லா உதிரியாக இருக்கும். நம்ம வடித்து போடுறோமா சோறு ஒன்றோட ஒன்று அந்தளவுக்கு ஒட்டாது. வீட்டில் ஏதாவது சாம்பார் ரசம்லாம் வைக்கிறோம் அப்படின்னா சைடிஷ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதுவே பிரியாணி அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு வார்த்தையே போதும், மொத்தமாக முடிஞ்சிருச்சு. ஸோ பிரியாணி எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ அதே அளவுக்கு செய்கிறதும் ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க கூட தொடர்ந்து 2-3 தடவை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். கரெக்டாக அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ வீடியோ பர்பஸ்க்காக இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுவேன். மற்றபடி எல்லோரும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். இந்த வீடியோவும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்காக ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தேங்க்யூ.